Hello everyone, this is our YouTube channel, Join with the AB. Today we are going to see about the Ravana Falls. It normally called as Ravana Illa. It is a popular sightseeing attraction in Uva province of Sri Lanka. It currently ranks as one of the widest falls in the country. So I think it is nearly total height of 25 meter. The waterfall measures 82 feet in height. So this is remembering the King Ravana, the legendary King Ravana, who is connected to the famous Indian epic, the Ramayana. According to the legend, it is said that Ravana had kidnapped Princess Sita and had hidden her in the caves behind this waterfall. So இதுதான் எங்கண்ட இலங்கையில பிரசித்தி பெற்ற ஒரு நீர்வீழ்ச்சிகளில் ஒன்று ராவண இலை என்று அழைப்பார்கள். ஊவா மாகாணத்திலே எங்களுடைய இந்த நீர்வீழ்ச்சியானது எல்ல என்ற இடத்திலே காணப்படுகிறது. இந்த நீர்வீழ்ச்சியானது பலதரப்பட்ட நாடுகளிலிருந்தும் வருகின்ற சுற்றுலா பயணிகளை மிகவும் கவரக்கூடிய ஒரு தோற்றத்தை கொண்டது. சுமார் 25 மீட்டர் வரை உயரமான இந்த நீர்வீழ்ச்சியிலே நீங்கள் கண்டுகளிக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த யூடியூப் பக்கத்தினூடாக அண்மையிலே விஞ்ஞான படிப்பகத்தினூடாக இடம்பெற்ற கல்வி நல்லிணக்க சுற்றுலாவிலே எங்களுடைய மாணவர்களும் ஆசிரியர்களும் இணைந்து இலங்கையிலே பல பிரசித்தி பெற்ற இடங்களை தரிசித்திருந்தார்கள். அந்த வகையிலே நீங்கள் இங்கே பார்த்து கொண்டிருப்பது இந்த ராவண இல நீர்வீழ்ச்சியினுடைய ஒரு பக்க பார்வை மட்டுமே. இன்றைய தினம் மிகவும் நீர்வீழ்ச்சி மிகவும் வேகமாக இங்கே உருவாகி மேலிருந்து உருவாகி கீழே வந்து கொண்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த வகையிலே நிச்சயமாக நீங்கள் புலம்பெயர் தேசத்திலிருந்து இலங்கைக்கு வருபவர்களாக இருந்தால் நிச்சயமாக இந்த இடத்தை கண்டு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதே போன்று எங்களுடைய ஏனைய மாவட்டங்களில் இருக்கின்ற கல்வி நிறுவனங்கள் அதே போன்ற பாடசாலைகள் உங்களுடைய மாணவர்களை இங்கே அழைத்து சென்று மிகவும் காண்பிக்கக்கூடிய ஒரு இடம் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த நீர்வீழ்ச்சியிலிருந்து நீர் எவ்வாறு மிகவும் வேகமாக வழிந்தோடி வருகின்றது எங்களால் காணக்கூடியதாக இருக்கிறது. மீண்டும் இன்னும் ஒரு காணொளியினூடாக உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம். அதுவரை நீங்கள் இணைந்திருங்கள் ஜாயின் வித் ஏபி யூடியூப் சேனலுடன். தயவு செய்து எங்களுடைய பக்கத்தை ஷேர் செய்து அதே போன்று லைக் செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.